இந்த கல்யாணம் நடக்கணும்னு நீ எவ்வளவு ட்ரை பண்றியோ இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நான் அதை விட ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். மீனாட்சியை நான் லவ் பண்ணேன். ஆனா அவ என்ன கல்யாணம் பண்ணலாம் கூட பரவாயில்ல. உன்ன மாதிரி ஒரு கெட்டவனை கல்யாணம் பண்றதுக்கு நான் ஒரு நாளும் விட மாட்டேன். உன்னைய மாதிரி ஒருத்தனை கட்டினா ஏய் அவ லைஃபே ஸ்பாயில் ஆயிடுண்டா. அதனால எக்காரணத்து கொண்டும் இந்த கல்யாணத்தை நடக்கவே விட மாட்டேன். ஐயோ வேணாம் ஜீவா, நான் சொல்றது கேளு ஜீவா ப்ளீஸ். ஏய் முகூர்த்த நேரம் முடிகிற வரைக்கும் வாயை பொத்திக்கிட்டு இரு. இங்க இருந்து தப்பிக்கணும்னு நினைச்ச உன் கால் ரெண்டையும் உடச்சு உட்கார வச்சிருவேன். ஐயோ ஜீவா புரிஞ்சுக்கு ஜீவா, என்ன மன்னிச்சிரு ஜீவா, உனக்கு கெஞ்சி கேக்குறேன் ஜீவா. ப்ளீஸ் ஜீவா, ப்ளீஸ் ஜீவா, ஜீவா ஜீவா ப்ளீஸ் ஜீவா, ஜீவா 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 ப்ளீஸ் ஜீவா, ப்ளீஸ் ஜீவா, ஜீவா என்ன மன்னிச்சிரு ஜீவா, ஜீவா ஜீவா ஜீவா. என்ன தன்னால சிரிக்கிற? என்னடா அதிர்ச்சியில பைத்தியம் கீத்தி எதுவும் முடிச்சிருச்சா? என்னடா சிரிக்கிற? பைத்தியமா எனக்கா? பைத்தியெல்லாம் ஒண்ணு இல்ல, உனக்கு தான் இந்த ஆதியை பத்தி முழுசா தெரியல. நீ ஒருத்தனுக்கு ஸ்கெட்ச் போடணும்னு நினைக்கும் போதே நான் ஸ்கெட்ச் போட்டு முடிச்சிருவேன்டா. நீ யாரு என்னன்னு விவரமே தெரியாம மோதிக்கிட்டு இருக்க. டேய் இந்த ஆதியோட பிளானிங்கே வேற லெவல்ல இருக்கும்டா. என்னடா ஏன்டா மொக்க போட்டுக்கிட்டு இருக்க? என்ன ஒரு டயலாகா பேசிட்டு இருக்க? டேய் நீ என்ன கடத்திட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? செம காமெடி, செம காமெடிடா. நான் தான்டா உன்னை கடத்திருக்கேன். என்ன புரியலையா? இப்ப புரியுதா? டேய் நான் நினைச்சா இங்கேயே உன்னை கொன்னுட்டு உன் டெட் பாடி கூட யாருக்கும் கிடைக்காதபடி பண்ணிடுவேன்டா. பயப்படாத, உன்னை கொல்ல மாட்டேன். இப்ப கூட உன்னை ஏன் நான் உயிரோட விடுறேன் தெரியுமா? இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, நடக்கவும் விட மாட்டேன்னு சொன்னேன்ல. இந்த கல்யாணம் நடக்கிறத நீ பார்க்கணும்டா. இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியலையேன்னு நினைச்சு நீ துடிக்கணும்டா. மீனாட்சி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாலேன்னு நினைச்சு நீ அப்படியே கதறணும்டா. அப்படியே பெரிய ஹீரோ மாதிரி வந்து எல்லாத்தையும் நிறுத்திடலான்னு பாக்குற? டேய் ஜீவா, உன் கதையில வேணாலும் நீ ஹீரோவா இருக்கலாம்டா. ஆனா என் கதையில நான் தான்டா ஹீரோ. மீனாட்சி எனக்கு தான். நீ அவ இல்லாம வாழ்க்கை முழுக்க தாடி வளர்த்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கணும்டா. அதுதான் நான் உனக்கு கொடுக்கிற தண்டனை.